வயிற்ற பசிக்குது, இடம் சாப்பிட முடியல, காசு இருக்குது, கேண்டீன் இருக்குது, கேண்டீனில் போய் சாப்பிட்லான்னு பார்த்தோம்னா காசு வேறும்ல 50 ரூபா, 50 ரூபா வீணாக போயிடுவேன் அப்படின்ட்டு சாப்பிடாம இருக்கிறேன். வயிற்ற இடம் பசிக்குது. டீ கொண்டாந்துருக்காங்க 10 ரூபா டீ, நான் வாங்கி குடித்தா கூட சரியாக போயிடும். நைட்டு போய் சாப்பிட்டுக்குவோம், கடையில் தானே சாப்பிட்டு வருவோம். டிரைவருக்கெல்லாம் எதுவோ செலவு பண்ணுவோம், வேறு சாப்பாட்டு விஷயத்தில் மிச்சம் போட்டுருக்கு சொல்லி வயிற்ற காய போட்டுருவோம். இதுதான் இவங்களோட குழப்பம் கூட இருக்கும். சாப்பாட்டில் தான் மிச்சம் போட்டு கூடாது. என்ன பண்ணுறது, வெளியில் இருந்தால் சமைச்சிக்குவேன், உள்ளே இருக்கிறது என்ன பண்ண முடியும்.